வெல்கம் டு கீதா ஸ்க்ரீன் லைஃப். இன்றைக்கி நம்ம மசாலா டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியை நல்லா நசுக்கிக்குவோம். இந்த மாதிரி கண்டிப்பாக இஞ்சி பூண்டு நசுக்கிறதுலாம் நசுக்கணும். அப்போ தான் இஞ்சி சாறு வெளியே வரும். இதில் 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன். இதில் இஞ்சியை வந்து நல்லா நசுக்கிக்கோங்க. இந்த மாதிரி மிளகு கொஞ்சம் போடுங்க, ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி விதை கொஞ்சம் போடுங்க. பட்டை ஒன்று போடுங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நசுக்குங்க. நல்லா 1-2 தட்டினாலே போதும். இந்த மாதிரி மசாலா டீ போட்டிங்கன்னா காலையில் நேரம் தான் கபம் ஃபார்ம் ஆகும் நம்ம உடம்புல. அந்த கபத்தை கம்ப்ளீட்டாக அது எடுத்துரும். அதனால தான் இந்த மாதிரி மசாலா டீ காலையில் நேரம் போடணும். போட்டு இந்த டீ டிகாஷன் ஃபஸ்ட்டு போட்டுட்டு தண்ணி 1 டம்ளர் ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த நசுக்கி வச்சதை இதில் போடுங்க. இதில் என்ன இருக்குன்னா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி எல்லாம் 1-2 நசுக்கி இதில் போட்டு 2 பெட்டி வச்சுக்கோங்க. இது வந்து ரசத்துக்கு உண்டான மசாலா பெட்டி, இது வந்து டீக்கு உண்டான மசாலா பெட்டி. இதை போட்டுட்டு டீ தூள் இதுலேயே போட்டு நல்லா தண்ணி வச்சு சுண்டணும். இந்த தண்ணி வந்து 1/2 டம்ளராக சுண்டணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ டிகாஷன் இறக்கிக்கணும். 1 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி சாறு, ஏலக்காய் இதெல்லாம் நல்லா கொதித்து டீ டிகாஷன் எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா சர்க்கரை மிக்ஸ் பண்ணக்கூடாது. வெறும் இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி, மிளகு. இந்த கப நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீ போட்டு குடிச்சிங்கன்னா கபம் ஃபுல்லும் வெளியே வந்துடும். அப்புறம் மத்தியான நேரம் பித்த நேரத்தில் இந்த மாதிரி டீ நம்ம உடம்பே கேட்காது. அதேமாதிரி ஈவினிங் பார்த்திங்கன்னா கப நேரம். இந்த கப நேரத்துக்கு நம்மளுக்கே சூடாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம வந்து சூடாக இந்த மாதிரி மசாலா டீ போட்டு குடித்தோம்னா, இது என்னோடய ஸ்டைலில் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். இப்போ நீங்கள் வந்து 1 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் 1/2 டம்ளராக சுண்டணும். சுண்டினதுக்கப்புறமா பாலை தனியாக காய்ச்சி இந்த டீ டிகாஷனாக அதில் போடணும். அதை காட்டுறேன். மிளகு, சீரகம் இது தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா டப்பா தனியாக வச்சுக்கோங்க. மசாலா டீக்கு தேவையானதெல்லாம் அதில் போட்டு வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, சோம்பு, ஏலக்காய், பட்டைப்பொடி, கிராம்பு இது மாதிரி வச்சுக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது மசாலா டீக்கு போட வேண்டிய சாமான்லாம் இதில் இருக்குது. இது கூட இஞ்சியும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், டீ டிகாஷன் நல்லா 1 டம்ளர் தண்ணியை வச்சுருக்கேன். வச்சுன்னு நல்லா கொதிச்சு டீ டிகாஷன் இறங்கிட்டுருக்கு. நல்லா 1/2 டம்ளராக சுண்டணும். இந்த மாதிரி டீ டிகாஷன் தனியாக எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பாலை தனியாக சூடு பண்ணணும். சூடு பண்ணிட்டு பொங்கி வரும்போது சர்க்கரை போடுங்க. சர்க்கரையை பால்லையே போட்டு கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு பொங்கி வரும்போது தான் சர்க்கரை போடணும். இதில் சர்க்கரை போட்டிருக்கேன். டீ டிகாஷன் இதில் வடிச்சு விட்ருக்கேன். திருப்பியும் பொங்குது. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான டீ ரெடி, டேஸ்டான டீ ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர், ஸ்டே ஹெல்த்தி அண்ட் பி ஹாப்பி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. Thank you for watching.